வணக்கம். மஞ்சுளா தேவி முருகேசன் சாஃப்ட்வேர் ட்ரைனிங் சென்டர் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. ஸோ போன ஹெச்விஎஸ்சி வீடியோவில் சில டெஃபினேஷன்ஸ் இதெல்லாம் பார்த்தோம், டெர்மினாலஜிஸ்லாம் பார்த்தோம். ஓகேங்களா? அது மட்டும் இல்லை, ஹீட் கெயின்னா என்னென்னு பார்த்தோம், இன்டர்னல் ஹீட் கெயின், எக்ஸ்டர்னல் ஹீட் கெயின் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தோம். ஓகேங்களா? வால் வழியால் எனக்கு ஹீட் வருது, ஃப்ளோர் வழியால் ஹீட் வருது, இந்த மாதிரி எல்லாமே பார்த்தோம். ஓகே. ஸோ இப்போ வந்து நான் டிசைன் பண்ணணுன்னா இதெல்லாம் எனக்கு இது மூலமாக வருதுன்னு தெரியும். பட் நான் டிசைன் பண்ணுறதுக்கு வேறு என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் எனக்கு வேணும். ஓகேங்களா? இப்போ ஃப்ளோர் டீட்டெயில் அப்படின்னா எனக்கு அது எங்கே கிடைக்கும்? ஸோ அப்படின்னா எனக்கு சில டாக்குமெண்ட்ஸ் தேவைப்படும். ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோவில் நமக்கு தேவையான டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் என்னென்னங்கிறத பார்ப்போம். ஓகேங்களா? ஸோ பார்த்தீங்கன்னா டேட்டா நீட் டு பி கலெக்டட் ஃபார் ஹெச்விஎஸ்சி டிசைன். ஸோ ஹெச்விஎஸ்சி டிசைன் பண்ணுறதுக்கு நான் இந்த டேட்டாஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணியிருக்கணும். ஓரியன்டேஷன் ஆஃப் தி பில்டிங் அண்ட் லேட்டிடியூட். ஓகே, எந்த திசையை நோக்கி இருக்குது, என்ன லேட்டிடியூட். ஓகேங்களா? இப்போ திருச்சி சென்னை பார்த்திங்கன்னா டிசைன் மாறும். ஓகே, அதான் லேட்டிடியூடுங்கிறது. திருச்சி என்ன ஒரு லேட்டிடியூடில் இருக்குது, சென்னை ஒரு லேட்டிடியூடில் இருக்குது. அப்படிங்கும்போது நமக்கு மாறும். பக்கத்தில் இருந்தாவே நம்ம மாறும். அடுத்து ஓரியன்டேஷன் ஆஃப் தி பில்டிங். வடக்கு பார்த்த வீடுக்கு அதே வீடு வடக்கு பார்த்து இருந்தால் ஒரு மாதிரி இருக்கும், கிழக்கு பார்த்து இருந்தால் ஒரு மாதிரி ஹீட் கெயின் ஒரு மாதிரி இருக்கும். ஏன்னா நமக்கு சூரிய வெளிச்சம் படுறது மாறும், படுற நேரம் மாறும். ஓகேங்களா? ஸோ அப்படின்னா ஓரியன்டேஷன் ஆஃப் தி பில்டிங் ரொம்ப முக்கியம். அடுத்த அப்ளிகேஷன், என்ன பர்பஸ்க்காக அந்த பில்டிங், ஓவரால் பில்டிங் யூஸ் பண்ணுறாங்க, ரைட்டுங்களா? ஸோ அது ரொம்ப முக்கியம். ஓகே, அந்த பில்டிங்க்கு என்ன பர்பஸ். அடுத்து டைமென்ஷன் ஆஃப் தி பில்டிங். ஸோ என்ன டைமென்ஷன்ஸ், ரூமோட சைஸு என்ன, எல்லாமே நமக்கு தேவை. ஓகேங்களா? ரூம் பெருசாக நமக்கு கூலிங் லோடு அதிகமாகும், சின்னதாக நமக்கு கூலிங் லோட் குறையும். ஓகே. அடுத்து ஹைட் அப் டு தி சீலிங் பார் ரூஃப். சீலிங்னா என்ன, ரூஃப்னா என்ன. சப்போஸ் மேலே ஃப்ளோர் இருந்துச்சுன்னா அதுக்கு பேர் சீலிங் சொல்லுவாங்க. மேலே ஃப்ளோர் இல்லாமல் மொட்டை மாடியாக இருந்துச்சுன்னா அதுக்கு பேர் ரூஃப்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ எவ்வளோ ஹைட் இருக்குது, ஏன்னா அதுக்கு தகுந்த மாதிரி திருப்பி நமக்கு எல்லாமே ஹீட் கெயின் ஃபுல்லாகவே மாறும். ஸோ கூலிங் லோடு மாறும். ஹைட் அப் டு ஃபால் சீலிங். ஃபால் சீலிங் எவ்வளோ ஹைட்டில் இருக்குது. அடுத்து இஸ் தி ரூஃப் எக்ஸ்போஸ்ட். ஸோ மொட்டை மாடியாக இருக்குது, மேலே ஒன்றுமே இல்லை. சில இதிலலாம் பார்த்தீங்கன்னா அரப் கண்ட்ரீஸ்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 120வது மாடியாக இருக்கும். அதில் கொண்டு போய் ஸ்விம்மிங் பூல் வச்சுருப்பாங்க. அப்போனா அந்த ரூம் வந்து எக்ஸ்போஸ்டு கிடையாது. ஓகேங்களா? அது ரூஃப் தான். ஓகே, கீழே அதுக்கு கீழே உள்ள மாடியை பொறுத்தவரை ரூஃப் தான். பட் அங்கே வந்து ஸ்விம்மிங் பூல் இருக்குது. அப்போனா அதுக்கு தகுந்த மாதிரி நமக்கு மாறும். சைஸ் அண்டு நம்பர் ஆஃப் விண்டோஸ் அண்ட் டோர்ஸ். ஓகே, ஸோ விண்டோவோட சைஸு, டோரோட சைஸு, எவ்வளோ டோர்ஸ் இருக்குது, எவ்வளோ விண்டோஸ் இருக்குது. ஏன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நமக்கு திருப்பி கண்ணாடி ஜன்னலாக இருந்துச்சுன்னா அது வழியால் வர சன் டைரக்ட் லைட் படும். அப்படின்னா நமக்கு ஹீட்டு அதிகமாக வரும். அப்படின்னா அதுவும் நமக்கு தேவை. மெட்டீரியல்ஸ் அண்ட் ஷேடிங் டீட்டெயில் ஆஃப் விண்டோஸ் அண்ட் டோர்ஸ். இது வந்து என்னென்னா ஜென்ரலாக வந்து கண்ணாடியில் பார்த்திங்கன்னா ப்ளூ ஷேட்ஸ், ஒயிட் ஷேட், இந்த மாதிரி ஷேட்ஸ் எல்லாம் கொடுத்துருப்பாங்க. ஓகே, கலர் இது மாதிரி தான் இருக்கும். அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி என்னோடய இதெல்லாம் மாற ஆரம்பிக்கும். ஓகேங்களா? அடுத்து மெட்டீரியல் ஆஃப் கன்ஸ்ட்ரக்ஷன் ஆஃப் வால், சீலிங், பார், ரூஃப் அண்டு பார்ட்டிஷன். ஸோ வாலோட மெட்டீரியல் என்ன. இப்போ சில வீடு பார்த்திங்கன்னா, பழைய வீடுலாம் பார்த்திங்கன்னா சுண்ணாம்பு கட்டாக இருக்கும், சுண்ணாம்பு வச்சு இப்போ கட்டியிருப்பாங்க. ஓகே, அந்த வீடுகள்லாம் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், சம்மரில் குழுன்னு இருக்கும், கோடை காலத்தில் குழுன்னு இருக்கும், வெயில் காலத்தில் கதன்னு இருக்கும். ஓகே, சிமெண்ட் அப்படி கிடையாது. சிமெண்ட் வச்சு கட்டியிருந்தாங்கன்னா கோடை காலத்தில் கதன்னு இருக்கும், குளிர் காலத்தில் குளிரும். ஓகே, அப்படின்னா என்ன மெட்டீரியல் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? அதுக்கு தகுந்த மாதிரி நமக்கு கண்டக்டிவிட்டி, ஹீட் வந்து அந்த வால் வழியால் உள்ளே வருது பார்த்திங்களா, அதோட கண்டக்டிவிட்டி மாறும். அடுத்து அவுட் சைட் ட்ரை அண்டு வெட் பல்ப் டெம்பரேச்சர். வெளியில் என்ன ட்ரை பல்ப் டெம்பரேச்சர் இருக்குது, வெட் பல்ப் டெம்பரேச்சர் இருக்குது அப்படிங்கிறது நமக்கு தேவை. ஓகேங்களா? ஸோ அடுத்து இன்சைட் டிசைன் ட்ரை பல்ப் டெம்பரேச்சர் அண்டு ரிலேட்டிவ் ஹியூமிடிட்டி. ரூமுக்குள்ளே எந்த அளவுக்கு எனக்கு ட்ரை பல்ப் டெம்பரேச்சர் வேணும், ரிலேட்டிவ் ஹியூமிடிட்டி எவ்வளோ வேணும். ஸோ பார்த்திங்கன்னா ஒரு இண்டஸ்ட்ரீஸ்க்கெல்லாம் பார்த்திங்கன்னா மாறும். ட்ரை பல்ப் டெம்பரேச்சர் இவ்வளோ இருக்கணும், ரிலேட்டிவ் ஹியூமிடிட்டி இவ்வளோ இருக்கணும் அப்படிங்கிறது. அடுத்து நம்பர் ஆஃப் பர்சன்ஸ். ஓகேங்களா? ஒரு ரூமில் 10 பேர் இருக்காங்க, இல்லை 2 பேர் தான் எப்போதும் இருப்பாங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி கூலிங் லோட் மாறும். அடுத்து டைப் ஆஃப் ஆக்டிவிட்டி, அந்த ரூமில் என்ன வேலை செய்கிறாங்க. இப்போ ஜிம்னாசியம் இருக்குது, லைப்ரரி இருக்குது. ஓகேங்களா? லைப்ரரியில் என்ன பண்ணுவாங்க, ஐடியல் கிட்டத்தட்ட ஐடியல் தான், அதிகபட்ச மூமெண்ட் வந்து நடக்கிறது தான். ஓகே, புக்கை எடுத்துகிட்டு வந்து ஒரு இடத்துல உட்காந்தாங்கன்னா ஐடியலில் தான் இருப்பாங்க. ஸோ அப்போ அவங்களுக்கு மூலமாக வர
சென்சிபிள் ஹீட், லேட்டன் ஹீட் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். இதே ஜிம்னாசியத்தில் ஒர்க் அவுட் பண்ணுவாங்க பார்த்தீங்கன்னா, லேட்டன் ஹீட்லாம் அவங்க ரொம்ப அதிகமாக இருக்கும். அப்போனா அதுக்கு தகுந்த மாதிரி கூலிங் லோடு மாறும். அடுத்து லைட்டிங் லோடு அண்டு டைப்ஸ் ஆஃப் லைட்ஸ். என்ன லைட்ஸ் வச்சுருக்காங்க, என்ன லோடு இருக்குது லைட்டிங் உள்ள, ஓகேங்களா, எவ்வளோ வாட்டேஜ் யூஸ் பண்ணுறாங்க, என்ன டைப் ஆஃப் லைட்டிங் யூஸ் பண்ணுறாங்க, அதுக்கு தகுந்த மாதிரி நமக்கு கூலிங் லோட் மாறும். அடுத்து மெஷினரி லோடு, ஏதாவது மெஷினரிஸ் வச்சுருக்காங்களா, என்ன மெஷினரிஸ் வச்சுருக்காங்க. அடுத்து டூரேஷன் ஆஃப் ஆப்ரேஷன் அண்ட் ஆக்குபேஷன், அந்த ரூமில் எத்தனை மணிலேருந்து எத்தனை மணி வரைக்கும் இருப்பாங்க. ஸோ பெட்ரூம்னு எடுத்தோம்னா ஜென்ரலாக நைட் இருப்பாங்க. ஓகே, இதே ஹால் அப்படின்னு எடுத்தோம்னா அந்த ஜென்ரலாக பகலில் இருப்பாங்க. அப்படின்னா அந்த அந்த இருக்கிற டயத்துக்கு தகுந்த மாதிரி நமக்கு கூலிங் லோட் மாறும். நைட்டாக இருந்தால் எனக்கு கூலிங் லோட் ரொம்ப கம்மியாக இருந்தால் போதும், பகலாக இருந்தால் கொஞ்சம் அதிகமாக தேவைப்படும் சம்மர்லலாம். ஓகேங்களா, அப்போனா எத்தனை மணிலேருந்து எத்தனை மணி வரைக்கும் அங்கே அந்த ஆக்டிவிட்டி நடக்கும், எவ்வளோ நேரம் இருப்பாங்க. அடுத்து ஸ்பேஸ் டு லொக்கேட் வேரியஸ் எக்யூப்மெண்ட். ஓகே, இப்போ நான் வந்து ஏஹெச்வி வைக்கணும்னு நினைக்கிறேன், பட் அதுக்கு இடமே இல்லைன்னா நான் எப்படி வைக்க முடியும். ஸோ அதையும் நம்ம பார்த்துக்கணும். அடுத்து வெண்டிலேஷன் ரெக்வயர்டு. ஸோ எந்த அளவுக்கு எனக்கு வெண்டிலேஷன் வேணும், ஃப்ரெஷ் ஏர் வேணும். அடுத்து பார்த்திங்கன்னா டீட்டெயில்ஸ் ஆஃப் எக்ஸாஸ்ட் ஏர். ஸோ இது வழியால் வெளியில் எக்ஸாஸ்ட் இருக்குது பார்த்திங்களா, சில இது ஆர்க்கு என்ன பண்ணியிருப்பாங்கன்னா எக்ஸாஸ்ட்டுக்குன்னே சில ப்ரொவிஷன்ஸ் பண்ணிடுவோம். பழைய வீடுகளில் பார்த்திங்கன்னா மேலே பார்த்திங்கன்னா ஒரு சின்னதாக ஒரு ஓட்டை இருக்கும், எல்லாமே பண்ணியிருப்பாங்க. இப்போ வர வீடுகளில் அதெல்லாம் வைக்கிறது கிடையாது. அது என்னென்னா ஹாட் ஏர் எக்ஸாஸ்ட் ஆகிறதுக்காக வச்சுருப்பாங்க. ஓகேங்களா, ஸோ அந்த மாதிரி ஏதாவது இருக்கா. அடுத்து லெவல் ஆஃப் க்ளீனினஸ் டு பி மெயின்டைன். இந்த ரூமில் எந்த அளவுக்கு க்ளீன்னஸ் இருக்கணும். இப்போ ஆப்ரேஷன் தேட்டர்னால் பியூரஸ்ட்டு ஃபார்மில் இருக்கணும். ஓகேங்களா, ஏன்னா கொஞ்சம் டஸ்ட்டு வந்தாலும் ஆப்ரேஷன் பண்ணுறாங்க, அது ரொம்ப பிரச்சனையாகும். இதே வந்து நம்ம ரீடிங் ரூம் சும்மா உட்காந்துருக்கோம் அப்படின்னா அங்கெல்லாம் அந்த அளவுக்கு க்ளீன்னஸ் பார்க்க போகிறதில்ல. வீட்டில் ஹால் இருக்குன்னா அந்த அளவுக்கு க்ளீனாக இருக்கணும்னு நம்ம பார்க்க போகிறது கிடையாது. ஓகேங்களா, அப்போனா எந்த லெவலுக்கு க்ளீனாக இருக்கணுங்கிறதையும் நம்ம பார்க்கணும். அவைலபிலிட்டி. அடுத்து வந்து அவைலபிலிட்டி ஆஃப் சாஃப்ட் வாட்டர் அண்ட் எலக்ட்ரிசிட்டி. ஓகே, சாஃப்ட் வாட்டர் நல்ல தண்ணியும் வேணும், எலக்ட்ரிசிட்டியும் வேணும். அப்படி இல்லைன்னா நமக்கு உழவும் இல்லை. அண்டு லாஸ்ட் ஒன்று வந்து அதர் ரிலவெண்ட் இன்ஃபர்மேஷன். இது என்ன அப்படின்னா ஒவ்வொரு நாட்டுக்கும் ஸ்டாண்டர்ட்ஸ் மாறும். ஓகேங்களா, சில ஸ்டாண்டர்ட்ஸ் நான் வந்து யூஎஸ் நினச்சிக்கிட்டு நான் டிசைன் பண்ணுவேன். இப்போ பார்த்திங்கன்னா சவுதியில் பார்த்திங்கன்னா அப்படியே மாறி இருக்கும், நிறைய ஸ்டாண்டர்ட்ஸ் அந்த மாதிரி வரும். ஓகேங்க, ப்ளம்பிங் ட்ரைனேஜ் சிஸ்டத்தில் நிறைய அந்த மாதிரிலாம் வரும். ஓகேங்களா, அப்படின்னா அந்த நாட்டோட ஸ்டாண்டர்டு என்னங்கிறத பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம பண்ணணும். அப்படின்னா அந்த இன்ஃபர்மேஷனு நம்ம லோக்கல் ஸ்டாண்டர்ட்ஸ் எடுத்து வச்சுக்கிட்டு பண்ணணும். ஓகேங்களா, ஸோ இதோட இந்த வீடியோ முடியுது. அடுத்து வந்து E20 பற்றி நம்ம போட போகிறோம். ஓகேங்களா, ஸோ E20யில் நம்ம எப்படி கால்குலேட் பண்ணுறது எல்லாமே போட போகிறோம். ஸோ அதுக்கு பேசிக் இன்ஃபர்மேஷன்ஸ் தான் இது வரைக்கும் நம்ம பண்ணது. ஓகே, ஸோ கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வைங்க. அப்போ தான் வந்து நான் அடுத்து வீடியோ போடும்போது உங்களுக்கு இன்டிமேஷன் வரும். ஓகேங்களா, ரொம்ப நன்றி.